அதற்கு முன்னால் தமிழ் வணக்கம். ஞானப்பால் உண்டது ஒரு கான சம்பந்தனின் நாவினில் நடமாடினாய், நமனுக்கும் அஞ்சாத நாவரசர் கவிதையில் நலமான ஒளி சூடினாய், ஊனக்கண் மூடிடும் சித்தர்கள் இதழ்களில் உருவான திருவாகினாய், உயர்வான தமிழேனி ஆழ்வார்கள் அமுதாகி உயிருக்கு விருந்தாகினாய், தானத்த தனதான தாளத்தில் அருணகிரி திருநாவில் விளையாடினாய், சென்னிகுளம் ரெட்டியார் தன்னழகு செந்திலே சுகமாக அசைந்தாடினாய், வானத்தின் அமுதாக தானான தமிழே என் வாழ்வோடு நன்மை தருக, இங்கு சொல்லும்படி வைத்த கவி தள்ளுபடி ஆகாமல் வெல்லும்படி காவல் தருக, மூப்பரும் வகையில் யாப்பியல் நெறியை தொல் காப்பியம் நல்கியதும், வள்ளுவன் வந்தொரு தெள்ளு தமிழ்மறை அள்ளி வழங்கியதும், காப்பியம் எனும் புது கோப்பையை நம் இளங்கோவன் வழங்கியதும், கம்பன் எனும் தமிழ் கொம்பன் பிறந்துயர் விந்தை புரிந்ததும், ஆர்ப்பரி தெழுகிற பேரலை போல் எங்கள் பாரதி சீரியதும், அவன் வழி தாசனும் புகழ் கண்ணதாசனும் அழகுறப் பாடியதும், ஏற்புறச் செவிகளில் கேட்டனல் ஏஞ்சலை எம்மையும் பேணுகவே, என்றும் உழந்தனல் நின்று வளர்த்தமிழ் இங்கு எம்மை ஆளுகவே. மாபெரிய அரங்கம் இது. மன்றத்தை பார்க்கின்றேன். முன்வரிசை தனி பார்த்தால் முழுவதுமே பொன்வரிசை. கேபிஆர் தொடங்கி கல்வி வள்ளல்கள் பலரும் மாப்பெரிய மனிதர்களும் மன்றம் வந்துள்ளார். முன்வரிசை முழுவதுமே தமிழுக்கு பொன்வரிசை, பின்வரிசை தமிழுக்கு பேர் கொடுக்கும் சீர்வரிசை. இப்படி வரிசை வரிசையாய் வந்தவரை வணங்குகிறேன். நம் சொல்லாட்சி கவிஞருக்கு சுகந்த விழா என்றதுமே பொள்ளாச்சி நகரமே புதுக்கோலம் காண்கிறது. மார்கழிக்கு பின்னால் மிச்சமுள்ள பனித்துளிகள், மார்கழிக்கு பின்னால் மிச்சமுள்ள பனித்துளிகள் வாசலிலே ரங்கோலி வரைந்து வைத்து போகிறது. தைமான வானத்தில் தவழுகிற கதிரவனும் வெயில் தூய்கையால் வெண்பாக்கள் வரைகிறது. நம் மன்னனிவர் தமிழ் உரைக்கும் மன்றம் வரும் வழியெல்லாம் சிற்பியலும், மன்னனிவர் தமிழ் உரைக்கும் மன்றம் வரும் வழியெல்லாம் தென்னும் பாறைகளில் தேன்மாறி பொழிகிறது. சிற்பிகளின் கைகளிலே செதுக்குகிற உளி இருக்கும், சிற்பிகளின் கைகளிலே செதுக்குகிற உளி இருக்கும், சிற்பி இவர் கவிதைகளில் உயிரிருக்கும் ஒளி இருக்கும். கண்கள் இரண்டினிலே கனவுகள் மிதந்தாலும் அவர் கால்கள் உறுதியுடன் களங்களிலே நின்றிருக்கும். வள்ளல்கள் தோல் உரசும் வளர் நட்பில் திளைப்பவர்தான், பல வள்ளல்கள் தோல் உரசும் வளர் நட்பில் திளைப்பவர்தான் வள்ளத்தோல் கவிதைகளை வாஞ்சையுடன் ஆய்ந்திருப்பார். உள்ளம் பல நூறு ஒளி சிந்தும் ஆலயம். இவருடைய உள்ளம் பல நூறு ஒளி சிந்தும் ஆலயம். என்றும் இவர் புகழ் பேசும் ராமானுஜர் காவியம், என்றும் இவர் புகழ் பேசும் அவரின் ராமானுஜர் காவியம் எங்கள் கவிஞர் என்று உரிமை கொண்டு ஏற்றுகிறோம். இவரை எங்கள் கவிஞர் என்று உரிமை கொண்டு ஏற்றுகிறோம். கொங்கு தேசத்தின் கம்பர் என்று போற்றுகிறோம். இவரை கொங்கு தேசத்தின் கம்பர் என்று போற்றுகிறோம். இவருக்கு சடையப்பர் பலர் உண்டு. அந்த கம்பருக்கு ஒரே சடையப்பர். இவருக்கு சடையப்பர் பலர் உண்டு. இவர் சொன்ன சொல்லை செயலாக்க படையப்பர் பலர் உண்டு. பெருங்கவிஞர் சிற்பியே கொடையப்பராய் நின்று கவி விருது தருவதுண்டு. அடேயப்பா என்றவரை தமிழுலகம் புகழ்வதுண்டு. இன உணர்வு மொழி உணர்வு இரண்டையும் தன் இருபக்க சிறகுகளாய் கொண்டார் சிற்பி. இன உணர்வு மொழி உணர்வு இரண்டையும் தன் இரண்டு பக்க சிறகுகளாய் கொண்ட சிற்பி மன உணர்வை உணர்ந்தவர்கள் மன்றம் வந்தார். மகத்தான கவிதைகளை வழங்க உள்ளார். அதுவும் தலைமை கவிஞர். அவர் என்றென்றும் இளமை கவிஞர். கனி கனிந்து பால் விழுந்து தேன் நனைந்த கவிதைகளை வழங்குபவர். கனி கனிந்து பால் விழுந்து தேன் நனைந்த கவிதைகளை வழங்க வல்ல கவிதை பித்தன் தனித்த புகழ் தலைமையிலே கவிஞர் மூவர் தமிழ் கவிதை கொண்டாட அரங்கம் வந்தார். மத்தியிலே இருப்பவன் நான்.
தவறாக நினைக்க வேண்டாம். தலைவருக்கும் மன்றத்தில் பாடுகிற கவிஞருக்கும் மத்தியிலே இருப்பவன் நான். மத்தியிலே இருப்பவன் நான். தலைவருக்கும் மன்றத்தில் பாடுகிற கவிஞருக்கும் மத்தியிலே இருப்பவன் நான். சிற்பியை போல் மகத்தான ஆளுமைகள் மாண்பை போற்றும் புத்தியிலே இருப்பவன் நான். புலவர்க்கெல்லாம் பிள்ளையை போல் இருப்பவன் நான். அதனால்தான் இன்னும் இளைஞனாக இருக்கிறேன். புலவர்க்கெல்லாம் பிள்ளையை போல் இருப்பவன் நான். புதுமை பொங்க கத்திமுனை கூர்மையுடன் இவர்கள் பாடும் கவியரங்கை தொடங்கி வைக்க அரங்கம் வந்தேன். கவிஞர் சிற்பி என்பவர் யார்? கவிஞர் சிற்பி என்பவர் யார்? கலைவாணி வீணையிலே கிளர்ந்தெழுந்த ஸ்வரம் ஒன்று கைமுளைத்து கால் முளைத்து பிறக்கும். கலைவாணி வீணையிலே கிளர்ந்தெழுந்த ஸ்வரம் ஒன்று கைமுளைத்து கால் முளைத்து பிறக்கும். விலையேதும் இல்லாத அறிவாலும் செறிவாலும் வரலாற்றில் நல்ல இடம் பிடிக்கும். ஆற்றுப்பொள் ஆட்சி என்னும் அழகான கிராமத்தில் ஆரம்பமாகி வந்த ராகம். ஆற்றுப்பொள் ஆட்சி என்னும் அழகான கிராமத்தில் ஆரம்பமாகி வந்த ராகம் ஊற்றெடுக்கும் கவியாலும் உளந்தோய்ந்த ஆய்வாலும் உயர்ந்தோங்கி நிற்கின்ற ஞானம். கவிஞர் சிற்பி அவர்கள் ஒரு சிறந்த படைப்பாளர். அவர் படைப்பாளர் மட்டுமல்ல, விண்ணதிர பேசுகின்ற வியத்தகு பேச்சாளர். மேடையிலே ஏறிவிட்டால் மேகம் முழக்கம். முத்தமிழில் இலக்கணத்தில் தோய்ந்த விளக்கம். மேடையிலே ஏறிவிட்டால் மேக முழக்கம். முத்தமிழில் இலக்கணத்தில் தோய்ந்த விளக்கம். பாடும் கவி அத்தனையும் நின்று சிறக்கும். அவர் பாடும் கவி அத்தனையும் நின்று சிறக்கும். பாட்டரசர் சிற்பிக்கு பாத வணக்கம். எங்கள் பாட்டரசர் சிற்பிக்கு பாத வணக்கம். நிலவுப்பூ பூத்திருக்கும் கவிதை வானமே, நஞ்சு அழித்து அமுதம் தரும் சர்ப்பயாகமே. நிலவுப்பூ பூத்திருக்கும் கவிதை வானமே, நஞ்சு அழித்து அமுதம் தரும் சர்ப்பயாகமே. ஒளிப்பறவை சிறகு விரித்த உதய காலமே, சிரித்த முத்து சிரித்திருக்கும் மரபுஞானமே. பூஜ்ஜியங்களின் சங்கிலியில் புனிய கணிதமே, பூஜ்ஜியங்களின் சங்கிலியில் புதிய கணிதமே. பூனைகளும் புன்னகைக்கும் புலமை வேளமே, சூரிய நிழல் பரப்பும் வேரின் ஆழமே. நாங்கள் சூட்ட வந்தோம் உங்களுக்கு கவிதையாரமே, நாங்கள் சூட்ட வந்தோம் உங்களுக்கு கவிதையாரமே. இளையோரை தூக்கிவிட கைகள் நீளுமே, அவருக்கு இளையோரை தூக்கிவிட கைகள் நீளுமே. இடமறிந்து சபையேற்ற தருணம் பார்க்குமே, களைப்பில்லா உம் பயணம் ககனம் வாழ்த்துமே. களைப்பில்லா உம் பயணம் ககனம் வாழ்த்துமே. எங்கள் கவிவேந்தர் சிற்பிக்கு கடல் வணக்கமே. தன்னை பற்றி அவரே சொன்னது, உயரம் சற்று குறைவென்று சாற்றி நின்றவர். நான் சொல்லவில்லை, அவர் சொன்னது. உயரம் சற்று குறைவென்று சாற்றி நின்றவர். அவர் உள்ளத்தால் விஸ்வரூபம் காட்டுகின்றவர். தன் உள்ளத்தால் விஸ்வரூபம் காட்டுகின்றவர். துயரம் இன்பம் தள்ளி வைத்து வாழுகின்றவர். தனது பண்பால் இதயங்களை ஆளுகின்றவர். அழகப்பா குடியிருப்பின் அழகர் அல்லவா, நம் அழகப்பா குடியிருப்பின் அழகர் அல்லவா. அகவை 90 ஆன போதும் இளைஞர் அல்லவா. பழக பழக இனிக்கும் நல்ல பண்பர் அல்லவா. யார் பார்த்ததுமே ஈர்த்துவிடும் பரிவை சொல்லவா. சித்தாளின் சினுங்கலையும் கவிதையாக்குவார். இழுத்து கட்டிய முக்காட்டின் மேல் தெருப்புழுதி பூச்சு, இங்கே அங்கே பார்த்து நின்றால் கொத்தனாரின் ஏச்சு என்று சித்தாளின் சினுங்கலையும் கவிதையாக்குவார். சித்தர்களின் மௌனத்தையும் எழுதி காட்டுவார். எத்தாலும் பெரியவர், எளிமை பேணுவார். எத்தனையோ நூல்களை இன்னும் பாடுவார். நிறைவாக சொல்லுகிறேன், பொன் பொன்னாய் காய்விட்டு கனிந்த கனி. இவர் பொன் பொன்னாய் காய்விட்டு கனிந்த கனி. இவர் பொள்ளாச்சி நகரத்தின் பொதிகை முனி. பொன் பொன்னாய் காய்விட்டு கனிந்த கனி. இவர் பொள்ளாச்சி நகரத்தின் பொதிகை முனி. தென்றல் போல் கவி பாடும் சுகங்கள் தனி. இவர் தென்றல் போல் கவி பாடும் சுகங்கள் தனி. இன்னும் ஒரு 100 ஆண்டு வாழ்க இனி. வணக்கம், வாழ்க.